இந்த பொருள்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா உடனே எடுத்து போட்டுருங்க, பாய்சன் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ரியாலிட்டி அது கிடையாது. ஃப்ரிட்ஜோட வேலையே கெட்டு போகிற உணவுப் பொருட்களையும் சில மெடிசன்ஸையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். அதில் எதை வைக்கணும் எதை வைக்க வேணாம் அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. ரொம்ப சிம்பிள். எந்தெந்த பொருள்லாம் ஈரப்பதத்தில் கெட்டு போகுமோ அல்ல ஃபங்கஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இஞ்சி, பூண்டு, பொட்டேட்டோ, ரைஸ், கோதுமை, பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் உள்ள வைக்கணும்னு அவசியமே இல்லை. அப்படியே வச்சா அது என்ன ஆகும் அப்படின்னா அது வளர்ந்து போயிடும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இப்போ விஷயம் என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம பாட்டுக்கு ஒரு கறி குழம்பு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சு சூடு பண்ணி யூஸ் பண்றது ரொம்பவே தவறு. ஃப்ரிட்ஜ்லயே இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க, இங்க மீட் வைங்க, இங்க முட்டை வைங்க, இங்க டைரி ப்ராடக்ட் வைங்க. அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அடிஷனல் பாயிண்ட் என்ன அப்படின்னா சில மெடிசன்ஸ்க்கு இன்சுலின் இல்லை ஐ ட்ராப்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 2 to 8 டிகிரி செல்சியஸ் தேவைப்படும். அதை நீங்க ஸ்டோர் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்.